ஹாப்பி கிறிஸ்மஸ் கிறிஸ்மஸ் ப்ளம் கேக் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு சபி ஸ்லைஸ்டர். எவ்வளோ ஒரு சாஃப்டாக ஸ்பாஞ்சியாக பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குல்ல. சின்ன வயசில் நம்ம கண்டிப்பாக எல்லாருமே என்ஜாய் பண்ணி சாப்பிட்ருப்போம். நான்லாம் எங்கள் அப்பா வந்து கிறிஸ்மஸ் அப்போ கண்டிப்பாக இந்த கேக் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிட்டேன். இந்த கேக்கை நம்ம வீட்டில் எப்படி ட்ரை பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்: ஒரு கப் அளவுக்கு மைதா, ஒரு கப் அளவுக்கு நான் வந்து ஆரஞ்சு பழத்தோட பல்ப்பு எடுத்து வச்சுருக்கேன், அதனுடைய சாறை, பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர், ஆரஞ்சு பழத்தோட தோலை வந்து துருவி எடுத்து வச்சுருக்கேன், பட்டை, கிராம்பு, வெனிலா எசன்ஸ், சுகர், டூட்டி ஃப்ரூட்டி 2 கலரில் எடுத்து வச்சுருக்கேன், அப்புறம் வந்து ப்ளம்ஸு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உலர் திராட்சை வந்து கருப்பு எடுத்து வச்சுருக்கேன், ஆரஞ்சு கலரும் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இது ரெண்டுமே நல்லா நிறைய ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் வந்து கேக் வந்து நல்லாவே கிடைக்கும். ப்ளஸ் வந்து முந்திரி எடுத்து வச்சுருக்கேன். இதோட நீங்கள் பேரிச்சப்பழம் கூட ஆட் பண்ணிக்கலாம். நிறைய வந்து ஃப்ரூட்ஸ் ஆட் பண்ணும்போது நமக்கு வந்து டேஸ்ட் நல்லாவே கிடைக்கும். ஸோ ஒரு பேன் எடுத்துக்கோங்க, அதில் இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா ஆரஞ்சு பழத்தோட சாறு, அது வந்து ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நம்ம ஆல்கஹால் எல்லாம் ஆட் பண்ணுறது கிடையாது. ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி நல்லா அது வந்து சாஃப்ட்னஸ் வர வரைக்கும் நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. ட்ரை ஃப்ரூட்ஸ் பார்த்திங்கன்னா ஜூஸ் எல்லாம் அப்சர்வ் பண்ணியாச்சு. ஸோ அதை நம்ம ஆற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். ஒரு சைடில் நம்ம கேரமல் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பேன் எடுத்து ஒரு கப் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணி அதுலேருந்து கேரமல் ரெடி பண்ணிக்கோங்க. இதில் தண்ணியெல்லாம் ஆட் பண்ணாதீங்க. நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆன பிறகு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கேரமல் எதுக்காக ரெடி பண்ணுறோம் அப்படின்னா, நமக்கு கேக் வந்து கலர் கொடுக்கறதுக்காக. ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துகிட்டு ஒரு அரை கப் அளவுக்கு சர்க்கரை ஆட் பண்ணி அதில் வந்து பட்டை, கிராம்பு ஆட் பண்ணி நான் மிக்ஸி ஜாரில் அரைச்சிருக்கேன். அதில் நீங்கள் ஏலக்காய், சுக்கு கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஃப்ளேவர்லாம் தான் நமக்கு இந்த கிறிஸ்மஸ் கேக்கே ஒரு ஸ்பெஷலான ஃப்ளேவர்ஸ். நல்ல ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்து வச்சாச்சு. ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க, அதில் 2 முட்டை ஆட் பண்ணிக்கோங்க, ஒரு 60 மில்லி அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இப்போ ட்ரை இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப் அளவுக்கு மைதா, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், 2 பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா, நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா சுகர் பவுடர், அதையும் இதோட ஆட் பண்ணி நல்லா ஜலிச்சு எடுத்துக்கோங்க. ஸோ ஜலிச்சு எடுத்தோம்னா நமக்கு கேக் வந்து கட்டிகள் இல்லாமல் கிடைக்கும். இந்த ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் ஆற வச்சுருக்கோம் இல்லையா, அதுவும் இதோட ஆட் பண்ணிக்கோங்க. கேரமலும் நல்லா ஆறிடுச்சு, அதையும் இதோட ஆட் பண்ணி நல்லா வந்து ஆன்டி கிளாக் வைஸில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குல்ல, சாப்பிடவும் அவ்வளோ ருசியாக இருக்கும். ஸோ நல்லா ஒன் சைடாகவே மிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் கேக்கோட கன்சிஸ்டன்சி உடையாமல் நமக்கு கிடைக்கும். ஸோ நம்மளுடைய பேட்டர் பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. இது கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ நம்ம வந்து பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ நம்ம ஒரு கேக் டின்னில் இல்லைனா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஈவனாக இருக்கக்கூடிய பவுலில் நம்ம மாற்றிக்கலாம். ஸோ ஆஸ் யூஷுவல் நம்ம வந்து என்ன ப்ராசஸ் பண்ணுவோமோ அது பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு கோதுமை மாவு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டேன். கொஞ்சமாக நான் பட்டர் ஷீட் இருந்ததுனால பட்டர் ஷீட்டை வந்து கட் பண்ணி அப்ளை பண்ணிட்டேன். பட்டர் ஷீட் இல்லைனாலும் ப்ராப்ளம் இல்லை. ஸோ இந்த ப்ராசஸ் பர்ஃபெக்டாக பண்ணிவிடுங்க. இந்த ப்ராசஸ் எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னா, நமக்கு அந்த கேக் வந்து அந்த டின்லேயே ஒட்டிக்காமல் நமக்கு வந்து கரெக்டாக வரும், அந்த ஷேஃபோட கரெக்டாக வரும். நம்ம பேட்டரை இதில் இப்போ அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஆஸ் யூஷுவல் எப்பயும் சொல்கிற மாதிரி தான், அந்த 1 ரிப்பன் லேயர் கன்சிஸ்டன்சி கேக்குக்கு ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான ஒன்று. ஸோ எல்லாமே பண்ணிவிட்டு நம்ம வந்து அந்த பபிள்ஸ் எல்லாம் இல்லாமல் நம்ம வந்து நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இன்றைக்கி நம்ம கடையில் தான் செய்ய போகிறோம். அதில் வந்து 2 கைப்பிடி அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிவிட்டு ஹை ஃப்ளேமில் 10 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி சென்டராக ஒரு மூடி வச்சுட்டு அது மேலே நம்ம கேக் டின் எடுத்து வச்சுட்டு மூடி வச்சிடலாம். கரெக்டாக எனக்கு 40 மினிட்ஸ் ஆச்சு. ஸோ பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குல்ல. ஸோ நமக்கு வந்து ஒட்டாமல் வந்திருக்கு. இது பர்ஃபெக்டாக நமக்கு வெந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இதை நம்ம வந்து ஷேப்பாக பண்ணிக்கலாம். கேக் டின்னோட கார்னர்ஸ் எல்லாமே கத்தி வச்சு இந்த மாதிரி கார்னர் பண்ணிக்கலாம். ஸோ பண்ணிட்ட பிறகு நம்ம கவுழ்த்தி போட்டோம்னா நமக்கு அழகாக பர்ஃபெக்டான ஷேப்பில் நம்மளுடைய கேக் ரெடி ஆகிடும். மேலே போட்டிருக்கக்கூடிய பட்டர் ஷீட்டை நான் ரிமூவ் பண்ணிடுறேன். ஸோ அதுக்கப்புறம் நம்ம எடுத்து சர்வ் பண்ண வேண்டியது தான். நீங்கள் தேவைப்பட்டால் சென்ட்ரல்லையே அந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே மேலேயும் போட்டுக்கலாம். பட் கடைகள் எல்லாம் இந்த மாதிரி தான் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கிறிஸ்மஸ்னாவே கேக் தான். கண்டிப்பாக இந்த ப்ளம் கேக் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷலான ஒன்று. கிறிஸ்மஸ் டைமில் கண்டிப்பாக எல்லார் வீட்லேயுமே செய்வாங்க. ஸோ மறக்காமல் நீங்களும் இந்த கிறிஸ்மஸ்க்கு உங்கள் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ ஒரு பர்ஃபெக்டாக இருந்தது, ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருந்தது. இப்போ இந்த கேக்கை நமக்கு பிடிச்ச ஷேப்பில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் ட்ரையாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ பார்த்தாவே உங்களுக்கே தெரியும் எவ்வளோ ஒரு பர்ஃபெக்டாக ஸ்பாஞ்சியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சூப்பராக நம்மளுடைய கேக் வந்து ரெடி ஆகிடுச்சு.
கண்டிப்பாக இந்த கேக்கை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருந்தது, அவ்வளோ ஒரு ஸ்பாஞ்சியாகவும் இருந்தது. ஐ ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்திருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு குட்டி லைக் போடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ எல்லாருக்குமே ஹாப்பி கிறிஸ்மஸ். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.